பந்தம் அணைந்து விட்டதம்மா. இதோ பட்ட வைக்கிறேன். சீக்கிரம் மாமா. இதோ வந்து விட்டேனப்பா. சீக்கிரம் சீக்கிரம். இதோ இதோ என் பிறந்த நாள் காணிக்கையாக ஒரு கவிதை எழுதி அந்த மகாசக்தியின் காலடியில் சமர்ப்பிக்க எண்ணினேன். ரத்தம் கொதிக்க சிந்தித்து உருவாக்கிய கவிதையை ஏட்டில் எழுத துவங்கும் போது பந்தம் அணைந்து விட்டதம்மா. இதோ ஆகிவிட்டதப்பா. மறுபடியும் பந்தம் அணைந்து விட்டதம்மா. கொண்டு வருகிறேன். பெரிய பந்தமாக பார்த்து கொண்டு வாமா. இங்கு வீசுகின்ற பேய் காத்து என் கற்பனையும் சேர்த்து அணைத்து விடும் போல இருக்கிறது. திசை கட்டுப்படாடும் கடகட கடவன அச்சப்பறை கொட்டும் மொழி ஆர்க்கும் கணகண கடவன எத்திக்கிலும் யுத்தக்கணமாகும் திமுதிமு திமுதன யுத்தக்கணம் ரத்தக்கணமாகும் குபு குபு குபுவன வெத்திக்கன ஒற்றை கொடியாடும் பரபர பரவனை ஒரு வித்தை கவினாடும் தர தர தரவன வரும் ஒரு தமிழானே மலைமகள் உமையாடே அனுதின முனினானே திருவடி தொழுவேனே. அம்மா, எனக்கு உயிர் கொடுத்த உலகத்தாய்க்கு என் பிறந்த நாள் காணிக்கையாக கவிதாஞ்சலி செய்துவிட்டேன். அவள் கொடுத்த உயிர் தங்குவதற்கான இந்த உடலை பெற்றெடுத்தாயே, உன் திருவடிகளுக்கு என் உடலையே காணிக்கையாக்குகிறேன். ஏற்றுக்கொள்ளம்மா. அம்மா, நீ பெற்றெடுத்த பிள்ளையம்மா நான். என் காலில் நீ விழுவதா? நான் என் பிள்ளையின் காலில் விழவில்லை அப்பா. தேவரும் மூவரும் யாருடைய திருவடியில் ஒட்டி இருக்கும் தூசியை தரிசிப்பதற்காக தவம் கிடக்கிறார்களோ அந்த மகாசக்தியே இங்கு பிரசன்னமாகி தன் திருக்கரத்தால் தீப்பந்தம் ஏந்தி எந்த கவிஞனுக்கு ஒளி வழங்கினாளோ அந்த மகாகவியின் திருவடியில் தானப்பா நான் விடுகிறேன். என்னம்மா சொல்கிறாய்? அன்னை மகாசக்தி இங்கு பிரசன்னமானாளா? ஆமப்பா, நான் பந்தத்திற்கு எண்ணெய் ஊற்றிக் கொண்டிருந்த நேரத்தில் அவள் என்னை முந்திக் கொண்டு விட்டாளப்பா. உன்னை பெற்றெடுத்த ஒரு காரணத்தால் தானே இந்த புறக்கண்களால் அவளை தரிசிக்கும் பாக்கியத்தை நான் பெற்றேன். அதற்காக உன் காலில் நான் 1000 முறை விழத்தானே வேண்டும். அம்மா, அம்மா, இவ்வளவு நேரம் நான் சிந்தித்து உருவாக்கிய கவிதையில் அன்னை மகாசக்தியின் வீராவேசத்தையும் இமைக்கும் நேரத்தில் எல்லா உலகத்தையும் பஸ்மீகரமாக்கும் அவள் உக்கிரத்தையும் பற்றித்தான் நான் எழுதினேன். ஆனால் இந்த ஏழை புலவனின் கற்பனை ஊற்று தடைபட்டு விடக்கூடாதே என்பதற்காக தன் கரத்தில் தீப்பந்தம் ஏந்தி பணிபுரிந்தாளே, அந்த கருணை பிரவாகத்தை பற்றி புகழ்ந்து பாட இந்த கூத்தனால் மட்டுமல்ல, தில்லையிலே ஆடுகின்ற அந்த கூத்தனாலும் முடியாதம்மா.